ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேங்கிள் பேர் மொத்தமாக 6 சிக் ஹேட்ச் பண்ணியிருந்தாங்க. அதில் 5 சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக க்ரோ பண்ணிட்டாங்க. கடைசி சிக்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா வீக் ஆகிற மாதிரி இருக்கு. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேற ஒரு பாட்டில் ஸ்வாப் பண்ணி வைக்க போகிறோம். ஸோ நம்ம கிட்ட எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 சிக் வந்து தாராளமாக பொறிச்சிக்கும். ஒரு பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 7 சிக்லாம் கொடுத்துருக்கு. ஸோ அதெல்லாம் எப்படி நம்ம காப்பாற்றோம்னா, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கடைசி ஹேட்ச் பண்ணுற சிக்கை கண்டிப்பாக பாட் ஸ்வாப் பண்ணி வைங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸை வந்து காப்பாற்ற முடியும். ஸோ இந்த பேருமே அப்படி தான், மொத்தமாக 5 சிக்ஸ் சூப்பராக க்ரோ ஆகிட்டாங்க. இப்போ நம்ம இந்த சிக்கை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வாப் பண்ணி வைக்க போகிறோம். இதோட அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அப்கமிங் வீடியோஸில் நம்ம அப்லோட் பண்ணலாம். ஸோ என்ன மாதிரி க்ரோ பண்ணி வந்துட்டு இருக்காங்க, ஸோ என்ன கலர்ஸில் வருதுன்னு சொல்லி கண்டிப்பாக நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். பாய்.